நண்பர்களே, வெல்கம் பேக் டு SVA Jobs and Careers. இந்த ஜாப் ஆஃபரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கான ஜாயினிங் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் ஆயிருக்கு. அண்ட் வீடியோக்குள்ளே இருக்க வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய ஜாப் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு இலவச வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை லொக்கேஷனில் இருக்க ஒரு இண்டஸ்ட்ரிக்கு லத்தி மிஷின் ஆப்ரேட்டருக்கான ஜாப் ஆஃபர் தாங்க போயிட்டு இருக்கு. நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தா வித் லத்தி மிஷின் ஆப்ரேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அண்ட் இதுக்கு 15,000லேருந்து 22,000 வரைக்கும் சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்களாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசில் இருக்கவங்கள கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 to 10 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனாக கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் அண்ட் போனஸ்னு சொல்லிட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் ஒரு நல்ல ஜாப் அப்டேட் பற்றி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SVA Jobs and Careers.